வெல்கம் டு கவ்லன் கிச்சன். இறால் தொக்கு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். 300 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம 2 பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். அதுல கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பொடியா கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுல 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் 2 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இதுல இப்போ 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 மினிட்ஸ்க்கு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்க, நம்ம கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரா வந்திருக்கு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க இறாலாம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு. இது ஆறும்போது இன்னும் கெட்டியா தொக்கு பதத்துக்கு சூப்பரா இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க 1 ஸ்பூன் பெப்பர் பவுடரும் கொஞ்சம் கறிவேப்பிலையும் கொஞ்சம் மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம். சூப்பரான இறால் தொக்கு ரெடி.